ஹலோ கைஸ், நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டீம் போட் எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இங்க் ஃபில்லர் எடுத்துக்கோங்க. அது நல்லா தண்ணியோட எடுத்தோடனே ஒரு பைப்பில் மட்டும் விடுங்க. 2 பைப் இருக்கும், ஒரு பைப்பில் மட்டும் விடுங்க. அடுத்து இப்படி வச்சோடனே மூடிட்டு உள்ளே வச்சிடலாம். அடுத்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க. அவங்க கொடுப்பாங்க ஒரு கேண்டில், அது ஒர்க் ஆகாது, நம்மளே தான் தனியாக ரெடி பண்ணோம். பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சோடனே தெரு இங்கே வீசு அண்ணாத்த அண்ணாத்த. வெல்கம் गाइस. அட பைத்தியம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா போட் எப்படி உருளுன்னு பார்க்க போறோம். அதுவும் நார்மல் போட் கிடையாது, போட் போட் போட். ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. गाइस பாருங்க, உள்ள விட்ட கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுற சத்தம்லாம் கேக்குது. என் வீட்டுல இருக்கவங்களே என்ன நம்பல guys. சத்தம் வருது, சத்தம் வருது. ஏன் கத்துற? அந்த சத்தம் கேக்குதா? கேக்குதா? சத்தம் இங்க இருந்து வரல गाइस. கேமராமேன் கொஞ்சம் பக்கத்துல வாங்க. சத்தம் கேக்குதா? A few moments later. இவன் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகி நான் என்னைக்கு வீடியோ எடுத்து என்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆகும். பாருங்க, மூவ் ஆகுது போட். தண்ணில வச்சா எல்லாமே 3 hours later. அம்மா, சைடு வந்து டொப்புங்க. இதான் நடக்குது. முடியுமா, நடக்குமா? இங்க டன் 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 டன். அல வந்துச்சு. நான் வாயால வர வைக்கிறேன். பெரிய வித்தக்காரங்களா இருப்பீங்க போலி. எங்க வயிற்றுலயா? வயிற்றுல சுத்துதா இல்ல? நம்மளே இப்படி சவுண்ட் கொடுத்துட்டு அதை தள்ளி விட வேண்டியதான். புட்டு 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 சூப்பரா சுத்துது guys. நம்மளே பெண் விளைவை விட்டு ஏய் ஏய் நீ பைத்தியம் முடிச்சிச்சு. ஏலே பெண் விளைவை விடுங்களே. போச்சு, கப்பல் முழுகிடுச்சு. Oh no. டைட்டானிக் கப்பல். எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர்.